பாவம் சாமி, நமக்கு நமக்கு ஒரு மைண்ட் செட் தலை இருக்குது சரியா, அதுக்கிட்ட கேளுங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், காலையில் உட்காந்து நம்ம செல்ஃப் அஃபர்மேஷன் சொல்லும் போது, மெடிடேஷனில் உட்காரும்போது எல்லாமே நமக்கு வரும். இனி நம்ம சேலஞ்சஸ் நம்மளே பார்த்துப்போம். அவரை டிஸ்டர்ப் பண்ண, அவரை ஃப்ரீயாக விடுங்க, சாமி ரிலாக்ஸாக இருக்கட்டும், அவர் நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் இல்லை. அது எப்படி பார்க்குறது, யூனிவர்ஸ்ட்டை என்ன கேட்குறது, என்ன நமக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கான்ஷியஸாக இருக்கணும். என்ன அப்படின்னா, நான் இந்த வேர்டை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன், பி கிளியர். கிளியர்னா என்ன நீங்கள் கேட்க போகிறீங்க, இந்த பிரபஞ்சம் இந்த யூனிவர்ஸ்ட்டை என்ன கேட்க போகிறீங்க, 4 to 4:20 அஃபர்மேஷனில் உட்காடுறீங்க, என்ன கேட்க போகிறீங்க, என்ன உங்களுக்கு வேணும், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை பிரபஞ்சம் கொடுக்கும். அப்போ இங்கேருந்து போகுது, அது நமக்கு திருப்பி ரிசீவ் ஆகுது, திருப்பி நம்ம கேட்டது நமக்கு கிடைக்குது. இந்த யூனிவர்ஸ்ன்றது நம்ம அப்பா அம்மா மாதிரி சரியா, அதோட லவ் வேறு, அன்கண்டிஷனல் லவ். அது நம்ம என்ன கேட்டாலும் தரும், நியாயமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், யாரையும் அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கணும். அந்த லவ்வே ஆசம் லவ். நமக்கு என்ன வேணும்னு கேட்க தெரியலனா